மட்டன் குஸ்காவா என்னடா பெங்களூர்ல இப்படி குளிருது, இந்த குளிருக்கு என்ன சூட சாப்பிட்டா சும்மா நச்சுன்னு இருக்கும். நம்ம எங்கே ஆர்டர் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா த சிங்ஸ் ரெஸ்டாரண்ட்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் சோர் சூப், அவங்களோட சிக்னேச்சர் சிக்கன் லாலிபாப், அது கூட பார்த்தீங்கன்னா அவங்களோட சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் ஆர்டர் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட்டு அந்த கோல்டுக்கு அப்படியே இந்த சூப் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த சூப்பை பறந்து அப்படியே அந்த ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துடும். அந்த சூடான சூப்பை நல்லா அப்படியே ஒரு கலக்கு மிக்ஸ் அடித்து குடிச்சு பார்த்து வேறு லெவல் இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா சிக்கனு டோஃபோலாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் அவங்களோட சிக்னேச்சர் சிக்கன் லாலிபாப் தாங்க. அந்த லாலிபாப் அப்படியே எடுத்து பார்த்து சாப்பிட்டா வெளியே அப்படியே கிறிஸ்பியாக உள்ள அப்படியே சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுத்த அந்த சாஸ் கூட அப்படியே தொட்டு சாப்பிடும்போது நல்ல ஒரு டேங்கியான ஃப்ளேவர் வேறு லெவல் இருந்துச்சுன்னு சொல்லலாம். சாப்பிட்ட சும்மா கின்னு இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரைட் ரைஸ் டப்பா பார்க்கலாம், அது மூஞ்சி அளவுக்கு இருக்குது. அந்த ஃப்ரைட் ரைஸ் அப்படியே ஒரு மிக்ஸ் அடிச்சுட்டு அது எடுத்து சாப்பிட்டா வேறு லெவல் இருந்துச்சுங்க. அது கூட நெக்ஸ்ட் அந்த சிக்கன் பீஸோட வச்சு சாப்பிட்டா வேறு லெவல் இருந்துச்சு.